Hi dear friends, welcome to Ammo's Flavor. நீங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம்னு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இன்னைக்கு இந்த வீடியோல டோனட்ஸ் ரொம்ப சாஃப்ட்டாவும் டேஸ்டியாவும் எப்படி பண்றதுன்னு தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஒரு பவுல் எடுத்துட்டு 50 கிராம் உப்பில்லாத வெண்ணெய் சேர்க்கணும். அதாவது அன்சால்டட் பட்டர் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதை ஸ்மூத் ஆகுறது வரைக்கும் விஸ்க் அல்லது ஸ்பூன் வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இது மாதிரி வெண்ணெய் நல்லா ஸ்மூத் ஆனதுக்கு அப்புறமா 2 கப் மைதா சேர்த்துக்கோங்க. 300 கிராம் கப் சைஸில் தான் 2 கப் மைதா எடுத்திருக்கேன். இது கூடவே ஒரு முட்டையை உடைச்சி சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் உப்பு, 3 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை தூள், 1 டேபிள் ஸ்பூன் ஈஸ்ட், இன்ஸ்டன்ட் ட்ரை ஈஸ்ட் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் இளஞ்சூடு பால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்செடுக்கணும். 1/2 கப் இளஞ்சூடு பால் எடுத்துக்கோங்க. 1/2 கப் ஃபுல்லாக தேவைப்படாது, 1 அல்லது 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட மீதம் வரும். இது மாதிரி மாவு கையில் ஒட்டாத அளவுக்கு பிசைஞ்செடுத்ததுக்கு அப்புறமா இதை நல்லா அழுத்தி பிசையணும். அப்போ தான் மாவு நல்லா ஸ்மூத்தாக கிடைக்கும். இப்படியே வச்சு பருத்துறதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஸோ இதை 2 கட் பண்ணி தனித்தனியாக பருத்தி எடுக்கலாம். டோனட்ஸ் நல்லா குண்டா வேணும்னா நல்லா பருத்த வேண்டாம், லைட்டாக பருத்தி எடுத்துக்கோங்க. குறைந்தது இந்த அளவு திக்னஸாவது இருக்கணும், இதை விடவும் கம்மி பண்ண வேண்டாம். இதை ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணுறதுக்கு இது மாதிரி ஒரு பாத்திரம், அதுக்கப்புறம் இது மாதிரி ஒரு பாட்டில் மூடி எடுத்துக்கோங்க. இதை வைக்கிறதுக்காக ஒரு பிளேட் எடுத்து மைதா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் பருத்தி வச்சிருக்க மாவு பிளேட்டில் ஒட்டி பிடிக்காமல் இருக்கும். இது மாதிரி ஒவ்வொன்றையும் வைக்கும்போது கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு வைக்கணும், ஏன்னா இந்த மாவு இன்னும் டபுள் சைஸ்க்கு பொங்கி வரும். இப்போ இதை ஒரு துணி வச்சு 1.5 மணி நேரம் மூடி வைக்கணும். 1.5 மணி நேரத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பாருங்கள், மாவு இன்னும் டபுள் சைஸ்க்கு பொங்கி வந்திருக்கு. இப்போ இதை ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். அதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வைங்க. கடாய் சூடானதும் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்க்கணும். எண்ணெய் ரொம்ப சூடாக வேண்டாம், ஒரு சின்ன துண்டு மாவு போட்டு செக் பண்ணி பார்க்கலாம். இது மாதிரி மாவு ஸ்லோவாக மேலே மிதந்து வர அளவுக்கு எண்ணெய் சூடானா போதும். இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுட்டு, அதாவது குறைவான சூடில் வச்சுட்டு பருத்தி வச்சுருக்க மாவை இதில் சேர்க்கலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சு தான் ஃப்ரை பண்ணணும், அப்போ தான் டோனட்ஸ் உள்ளாடியும் நல்லா வெந்து கிடைக்கும். ஒரு பக்கம் ஃப்ரை ஆனதும் திருப்பி போடலாம். இது மாதிரி பொன்னிறமாக மாறணும். ரெண்டு பக்கமும் ஃப்ரை ஆனதும் வெளியே எடுக்கலாம். இது மாதிரியே எல்லாம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக ஐசிங் சுகர் எடுத்துக்கோங்க. டோனட்ஸை இதில் ரப் பண்ணி எடுக்கலாம். ஐசிங் சுகர் இல்லைன்னா நார்மல் சர்க்கரை தூள் யூஸ் பண்ணலாம். ஐசிங் சுகர் யூஸ் பண்ணிங்கன்னா உருகி போகாது, ஆனால் நார்மல் சர்க்கரை தூள் யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உருகும். ஸோ உடனே சாப்பிட்றதா இருந்துச்சுன்னா நார்மல் சர்க்கரை தூளே போதும். ரொம்ப சாஃப்டாக டேஸ்டியான டோனட்ஸ் ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.